சும்மா நாங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள இவ்ளோ சர்ப்ரைஸா? வாட் அ மிராக்கிள்! ஃபுல் சிக்கன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன் சிக்கனில் நான் விழுந்தேன். இது சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியும். அவ்வளவு ஒரு ருசி. என் கை பக்குவத்தை பூரா இதுல போட்டுச்சு. அப்படியாம்மா? எம்மா என்னம்மா உப்பு இல்லாம உரப்பு இல்லாம சப்புன்னு இருக்கு. இதுல வேற உன் கை பக்குவத்தை பூரா போட்டு வச்சிருக்கேங்க. சரி நல்லாவே இல்லை. எம்மா இது என்னம்மா? நான் டயட்ல இருக்கேன் பத்தியா, அதான் உப்பு உரப்பெல்லாம் கம்மியா சேர்க்கணுமா, அதான் சேர்த்து வச்சிருக்கேன். ஏம்மா அது நீ சேருமா, எங்களுக்கு எதுக்குமா அப்படி தர? பிற்காலத்துல நீங்களும் என்னைய மாதிரி குண்டம்மா மாதிரி வந்துடக்கூடாது பத்தியா, அதான் அம்மா உப்பு உரப்பு இல்லாத சாப்பாடு இப்பவுமே உங்களுக்கு பழக்கிட்டு இருக்கேன். பராக்கட்டிஸ் டி பராக்கட்டிஸ். என்ன மண்ணாங்கட்டியோ பாங்க, அந்த சிக்கனை நீங்களே அப்படியா நல்லா இல்லாம இருக்கு, தின்னுப்பா. சரி ரொம்ப எல்லாம் மோசமா இருக்கு, அதான் திங்க மாட்டேக்கல போல. சரி எல்லாத்தையும் போட்டு ரீமேக் பண்ணி திரும்ப கொடுப்போம். சரி உடனே உப்பு உரப்பு இல்லாம ஒரு மனுஷால் திங்க முடியுமா? இப்போ போடு உரப்ப போடு, தக்காளி அரைச்சி ஊற்றி சோயா போடு, அதை போடு இதை போடு. ஏய் பிள்ளைகளா வாங்க பிள்ளைகளா, இப்போ சிக்கனை சாப்பிடுங்க நல்லா இருக்கும். அப்பா இப்போ தான் சிக்கன் ஏதோ சிக்கன் மாதிரி இருக்கு. என்ன அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு, கீழே உட்காந்து தின்னு. இது இப்போ சிக்கன் சூப்பராக இருக்குல்ல, நல்லா தின்னு. என்ன சூப்பராக இருக்குமா, நல்லா செஞ்சுருக்கேன். நீங்கள் பாராட்டுவில உனக்கு வச்சு வளையல் போட. சோயா சீயா சாசி கீஸு அதெல்லாம் போட்டால் தானே இவ்வளவு நல்லா இருக்கு. உண்மையான டேஸ்ட்டில் எவாத்தீங்க. சரி நீங்கள் சாப்பிட்டுட்டு அம்மா கொஞ்சம் வச்சிருங்க. ஏமா இதெல்லாம் உனக்கு மீதி ஆகாது, வேணா வேற சிக்கன் வாங்கி சமைச்சு சாப்பிடு. கோழி வாங்கி உங்களுக்கு கொடுத்தாலும் காணாதுட்டி.